guys, actually நேத்து தான் ஆர்டர் பண்ண wireless mic, okay, DJI ஓடது Amazonல. நான் நினைச்சேன் மேபி one day 2 days அப்புறமா தான் வரும்னு சொல்லி ஈவினிங் பண்ணேன் ஆர்டர். இட் செட் ஓவர்நைட்னு சொன்னாங்க. இப்போ காலையில் 6:30க்குள்ள பார்க்குற நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கு, ஆல்ரெடி டெலிவரி ஆயிடுச்சுன்னு சொல்லி. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொடுக்குறாங்க பாருங்களேன், அமேசிங் ரைட்? ஸோ அதனால தான் தூங்காமல் இப்போ டக்குன்னு எஞ்சி வந்துட்டேன். ஸோ ஐம் எக்ஸைட்டட். டோருக்கு வெளியில் வச்சுட்டு போயிட்டாங்க. ஐம் வெரி எக்ஸைட்டட் டு ஷேர் அன்பாக்சிங் வித் யூ. ஓகேவா, வாங்க பார்க்கலாம். காலையில் early மார்னிங். தேர் யூ கோ. தெரியுதா கிளியரா? ஐ டோன்ட் நோ. ஸோ யூஸ்வலாக இந்த டோரும் ஓப்பன் பண்ணலாம், பட் நாங்கள் வந்து இந்த வின்டர் கோல்டுனால ஆல்மோஸ்ட் சீல் பண்ணி வச்சுருக்கோம். பிகாஸ் இட்ஸ் ஸோ ஃப்ரீசிங்க. நம்ம கராஜ் டோர் வழியாக போய் அந்த சைடு பிக் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே பா, ரொம்ப குளிருது. இட்ஸ் ஸோ சில். இட்ஸ் பிட் எக்ஸ்பென்சிவ் தான், பட் இட்ஸ் ஓகே. நல்ல ஆடியோக்காக ஐ திங்க் வி ஹேவ் டு டூ இட். செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது. அண்ட் சைடில் இந்த பேர்ட்ஸ் சிர்பிங் சவுண்ட் வரும். அது ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் ஒரு 2 பேரகீட்ஸ் இருக்குது, சஃபயர் அண்ட் ஃபீனிக்ஸ். அது இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன். அது வந்து கற்றுக்கிட்டே இருக்கும், ப்ளீஸ் டோன்ட் மைண்ட். ஸோ யா, வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். ஐம் சூப்பர் எக்ஸைட்டட். கச்சன்னு கட் பண்ணி போக வேண்டியதுதான். ஓகே, அவ்வளோதான். இப்போக்கு நமக்கு இந்த பேக்கெட்டில் தேவையில்லை, தூக்கி போடு. லுக் அட் திஸ் DJI mic, wireless microphone. பாக்ஸிங் பார்த்தா ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் பண்ணுற மாதிரி இப்போல்லாம் ப்ராடக்டோட பாக்ஸிங் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா கஸ்டமருக்கு வந்து ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறது. இட்ஸ் அ வெரி த்ரில்லிங் அண்ட் எக்ஸைட்டிங் மூமெண்ட், எஸ்பெஷலி இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட்ஸ்க்கு. அண்ட் இது வந்து இந்தியாவில் இதோட ப்ரைஸ் ஒரு 34,000 அண்ட் Amazon.in காமிச்சிது. அதுவே நான் யூஎஸில் செக் பண்ணும்போது அரௌண்ட் $350, ஒரு 28,000 அந்த மாதிரி வந்துச்சு. ஆப்வியஸ்லி ஒரு 7-8,000 கம்மி இந்தியா ரேட் கம்பேர் பண்ணால் யூஎஸில். ஸோ here it is. So this is the future. So let's see. இது வரைக்கும் இதோ இந்த மாதிரி கேபிள் மாட்டி இதோ இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். பட் இட்ஸ் ஓகே. இனிமே இட் மேக்ஸ் இட் ஈவன் பெட்டர். கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும் இது யூஸ் பண்ணால். சரி வாங்க, லெட்ஸ் நாட் டிலே, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சஃபயர், கீப் குவைட். தேங்க்யூ. அது பாருங்கள். ஹே, சரி, அது கண்டுக்காதுங்க, அப்படிதான். ஓகே, ஸோ மேலே இருக்கிற ஒரு தின் பிளாஸ்டிக் ரேப்பை ரிமூவ் பண்ணிடலாம். குட் திங் வந்து ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ் சொன்னாங்க. இன்கேஸ் பிடிக்கலனாலும் ஆர் ஃபார் எனி டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ் ஐ கேன் ஆப்வியஸ்லி ரிட்டர்ன். தட் அ குட் திங். நாட் டு வரி டூ மச் அபவுட் திஸ் எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட். ஸோ இது எப்படிடா ஓப்பன் பண்ணணும்? இந்த பேக்கிங்கெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஓகே, தேர் யூ கோ. ஓப்பன். இங்கே போட்டிருக்காங்க ஒரு சின்ன க்ரீன் ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க. இப்படி ரிமூவ் பண்ணணுமா? பண்ணியாச்சு. அண்ட் தென் இதுதான் பாக்ஸிங். சாரா, என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு டாப் ஆங்கிள் வியூ இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து ஸ்லோலி டேக் இட் அவுட். மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐம் கெஸ்ஸிங் இதில் வந்து மேனுவல்ஸ் அது இதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதில் ஒரு பேக் இருக்குது, பவுச். இது பவுச்சுக்குள்ளே ஏதோ பேப்பர்ஸ், டாக்குமெண்ட்ஸ், வாரண்ட்டி, கீரண்ட்டி இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் 99% யாரும் படிக்க மாட்டாங்க. ஸ்கூலில் புக்ஸே படிக்கல நம்ம. அப்புறமா ஒரு கேபிள் 3.5 mm ஜாக், போத் சைட்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறமா USB வித் C கேபிள் கொடுத்துருக்காங்க. அது வந்து சார்ஜிங்காக நினைக்கிறேன். அண்ட் 2 டெட் கேட் இது கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் விண்டெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு நினைக்கிறேன். எங்கே வச்சிடலாம். Now comes the actual part, which is the main case of this. அவ்வளோதாங்க. This box is done. இது நான் சைடில் வச்சிடுறேன். இந்த மாதிரி சீலெல்லாம் பிரிக்கும்போது ஒரு கைண்ட் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஓகே, வெயிட் இட்ஸ் நாட் ஹெவி. மேபி ஐ டோன்ட் நோ, ஒரு 200 grams இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரிசைஸாக சொல்ல தெரில, பட் யா, இட்ஸ் நாட் தேட் ஹெவி. ஓகே, லெட் அஸ் ஓப்பன் இட். பாருங்க, நம்ம யூஸ்வலாக வெப்சைட்டில் பார்க்குற மாதிரி இருக்குது க்யூட்டாக. 15.1 hours. ஆர் யூ கிடிங்? 15 hours வருமா? மேன், அது இன்க்ரெடிபிள் இல்லை? திஸ் இஸ் DJI wireless mic. ஓகே, பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ we have a box, pouch. அதோட மெயின் பாக்ஸ் அது. அண்ட் தென் மேலே 3.5 mm ஜாக்கு. அண்ட் தென் C கேபிள், டெட் கேட் ஃபர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா 2 டிரான்ஸ்மிட்டர்ஸ், ஒன்று ரிசீவர், அந்த ஒரு கிளிப்பு. அண்ட் தென் 2 கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஐஃபோன்
ஓட ஜாக்கு இதுக்கே ஆல்ரெடி மாட்டிருக்கேன். ஸோ திஸ் இஸ் ஃபார் C cable. This is all about DJI wireless mic. Clarity நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். If not, I'm going to return it. Let's see. Thank you.